Watch out! Mark the location. நானே அவனை பாதி சுத்தறான் சுத்தறான் Awesome. வேற ஈவெண்ட்டுக்கு வராரு யாரா அவன் அப்புறம் டீம் 4 எடுத்து M4 AK பக்கத்துல எங்கன்னு மார்க் வச்சு விடு அவங்ககிட்ட போயிட போறப்ப Watch out! மயிர் மாதிரி என்ன சொல்றீங்க இதனால தூக்கி உருண்டை போட்டுக்கிறானுங்க எங்கதரா போறானுங்க உங்களுக்கு Watch out! வடிவேல் காமெடி தான் எரியறான் எங்க இருந்து எரியறான்னு தெரியல நோட்ஸ் எங்க இது போட்டு போலாம் இந்த Mark the location. Watch out! bro அங்க வேணா ஒரு ஆவற நம்ம லூட் அடிக்கலாம் சென்டர் ஓபன் Watch out! Watch out! மச்சான் என்ன புடிக்கணும் Watch out! மச்சான் லைவ் பயங்கரமா ஏய் இந்த வீட்டு மேல உட்கார்றானே என்னது புறா அம்மா அதான் அந்த வீட்டு மேல உட்கார்றான் Awesome. இல்ல பாரு அவனு லெஃப்ட் சைடுல பாரு ஊசினா பாரு அவருக்கு ஒரு ஊசி பாரு தூக்கி ஊசி இல்லடா அப்படி வாடா கிட்ட வாடா ஏங்க ஒருத்த நாக்காய் பண்ணிக்கறான்டா பரவாயில்ல நான் போறேன் என்ன உள்ள ஓபன் பண்ணு ஓபன் பண்ணியாச்சு வா கார்டு எடு வா எனக்கு எங்க தெரியும் எங்க இருக்கு வால ஓபன் பண்ணல அவங்க எங்க கரண்ட் காட்ட இல்ல மச்சான் இழுத்துன்னு போயிடுவான்டா இழுத்துன்னு போய் அவன் பாரு அவன் தூக்கின்னு அவனை நேர்படுத்துறோம் கரெக்டா ஏய் நேடி எனக்கு போட்டான்டா அவன் ஊசி குத்து ஏய் மச்சான் ஊசி குத்துடா Watch out! Watch out! ஸ்மோக் போட்டு விடா இல்லடா
மேலே எவ்வளோ ஏற்ற போகிறேன். அந்த நேரம் வந்து முடிக்கிறான் அவன் டீம் மட்டும் நோட்டான். Marked a location. Watch out! Help! வாட்ச் அடிச்சா மாட்டேன். Help! வரான். Help! வெளியே முன்னாடி போனா டேஞ்சர். Help! ஏய் இவன் தானடா இல்ல இல்ல வேணாம் வராது. அவுட் ஆஃப் குட்ரா 2 இருக்கல்லடி ஒரு லைக்கல தான்டி. வா அவனா Awesome. இந்த டீம் ஒரு எடுத்துனே கூட அவன் கையில குத்து விடாத அவன் பரவாயில்ல குத்து கையில குத்து. போட்டுக்குறா. ஏய் ஏன் போட்டி கொடுக்குறா? ஏன் எம்பி சார்? Watch out! அது கூட சீக்கிரம் தான் எம்பி தெரியும். I got supplies. வேற என்னக்குதா லூட்டே காணோம். பூரா லூட்டே வச்சுக்கிறானுங்க. Watch out! ஃபர்ஸ்ட் எய்ட் அவன் வச்சுக்கிறானா? ஃபர்ஸ்ட் எய்ட் ஸ்கோப் கீப் ஒண்ணுதீங்க. Awesome. ஜோன் போட்டுனே இருக்கறான்டா. ஸ்கோப் வேணா ஃபாரஸ்ட் இருக்கு. வண்டி என்னடி வண்டி இருக்கு. பக்கத்து இல்லையா? இல்லடா எனக்கு ஒண்ணு மட்டும் அதுவும் முடியுது. எங்கடா போறீங்க தனியா? ஜோனுடா. Marked a location. எல்லாம் ஓப்பன் இதுல கொடுத்துருங்க.
வண்டியில் வரும்னு தான் பார்க்குறேன். இது போடுறேன் போடுறேன். எங்க அந்த மலையிலையா? முன்னாடி போனா டேஞ்சர். ரீகால் முடிச்சு Awesome. எங்க ஒன்றும் தெரியலையே. Awesome. நூறு நூறு நூறு. பெரிய மலை, Marked a பெரிய மலை. location. வீடு Marked a வீடு, ஆமா, ஆமா, வீடு location. வீடு வீடு. ரைட் ஒருத்தர் முன்னாடி போனா டேஞ்சர். இந்த பக்கம் ஏறா. அந்த மலையாண்ட ஒருத்தன் ஓடிந்தான்டா உங்க ஒருத்தன். முன்னாடி போனா டேஞ்சர். அவனடா கையில குத்துற அவனை. நான் ஒரே ஒரு பீஸ் வச்சேன்னு சொல்லிட்டு அதை பார்த்தேன். அதை அடி பொழுக்குன்னு சொல்லுது ப்ரோ. ரொம்ப முன்னாடி போகுது ப்ரோ. வழி தானே நம்ம அங்கே அடிச்சுது. முன்னாடி போனா டேஞ்சர். முன்னாடி போனா டேஞ்சர். இந்த மரத்தாண்டியா யாரு இருக்கு? ஏய் அந்த வீட்டுக்குள்ள ஓட்டான்டா ப்ரோ. பார்த்து ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. ஒரு கார் வந்துச்சு அங்க. முன்னாடி போனா டேஞ்சர். அவன் டீம் பத்து அடி வாங்கி இந்த கரெக்டான அந்த ரிஜிக்கு முன்னாடி போனா டேஞ்சர். Help! Watch out! Watch out! ப்ரோ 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 அதான் சொன்னேன் ப்ரோ. அங்க இருக்கிறான்னு படுத்து கிடக்கான் Watch out! ஜோனு தான் வருவான்னு பாரு. ஏய் வசனம் மட்டும் பறக்க தந்தப்பா அவர் வித்து கூட சீரியஸா போட்டு விடு bro. அவனை வேற ஒன்று எடுத்தான். ஒரே ஒருத்தன் எங்கறான்? Help! ஏ இங்க தானே அந்த கில்லி Watch சுட்டு out. இருக்கான் பாரு. இந்த குட்டி Marked a location. எம்ஜி தெரிஞ்ச We're the best. We're the best. We are number one. வெளியே வர மாட்டேங்குது. We're the best.